ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இவ்வளோ நாளாக என்னை சப்போர்ட் பண்ணி என் வீடியோ ஃபுல்லாக பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் தேங்க்யூ ஸோ மச். இந்த வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் நான் என் பேபிக்கு எப்படி ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறேன், எப்படி ஜூஸ் கொடுக்குறேன், அப்புறம் கொஞ்சோண்டு கிச்சன் பேண்ட்ரி ஆர்கனைசர் அண்ட் என்னோட ஃப்ரிட்ஜ் மேக் ஓவரை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டுக்கு கீழே ஹைபிஸ்கஸ் பூ பூக்குது, அதனால் அது வச்சு தான் நான் வந்து ஆயில் எப்போவுமே ப்ரிப்பேர் பண்ணுவேன். 2 ஹைபிஸ்கஸ் பூ, அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலை, இது ரெண்டுத்தையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, மோஸ்ட்லி செக்கு தேங்காய் எண்ணெய் தான், அதில் போட்டு நல்லா காய்ச்சிட்டு அந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். ஜூஸ் எப்போவுமே அவனுக்கு இப்போல்லாம் ஆரஞ்சு ஜூஸு, சாத்துக்குடி ஜூஸ் இதெல்லாம் தான் கொடுக்குறேன். அதையும் அவனுக்கு வந்து ஃப்ரூட்டி, ஃபேண்டா, மிராண்டா அப்படின்னு சொல்லி ஏமாற்றி தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா கடைக்கு போனாலே அதை கேட்க ஆரம்பிச்சிடுறான். இந்த மாதிரி ஃப்ரூட்டி பாட்டில், குட்டி பாட்டில் வாங்கிட்டு ஜூஸ் எல்லாம் போட்டு தண்ணியால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பாட்டிலில் இதை கொடுத்து ஏமாற்றி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் உங்கள் பேபி எப்படி ஏமாற்றி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது கொடுத்த உடனே அப்படியே கடகடன்னு குடிச்சிருவான் அவன். ரொம்ப நாளாக வந்து என்னோடய கிச்சன் ஆர்கனைஸே பண்ணாமல் வச்சுருந்தேன். எப்போ கேட்டாலும் பேண்ட்ரி வந்து ஆர்கனைஸ் பண்ண டைம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே கவரே மட்டும் அடுக்கி வச்சுட்டு இருந்தேன். எனக்கே ஒரு கட்டத்தில் பேக் ஃபயர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எது வந்து இப்போ வாங்கினது, எது இருக்குது, எது இல்லை, எது பழசு, எது புதுசு, எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. அதனால் செம்ம மெஸ்ஸியாக, செம்ம கஷ்டமாக இருந்தது. அதனால் ஒரு வழியாக இன்றைக்கி ஆர்கனைஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாக்ஸஸும் எடுத்து வச்சு ஒன்று ஒன்றா உள்ளே போட்டு அது எல்லாத்தையும் எது அப்பப்போ தேவையோ அதெல்லாம் ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு, எதெல்லாம் வீக்லி அண்ட் தென் மந்த்லி, இப்போ தோசை மாவுலாம் வாரத்தில் ஒரு வாட்டி தான் போட போகிறேன். அதனால் அதெல்லாம் பின்னாடி வச்சுட்டு அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி அரிசிலாம் வந்து பிரிஞ்சி இலையும் கொஞ்சோண்டு கிராம்பும் போட்டு வச்சோன்னா அந்த பூச்சிலாம் வராமல் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் அதை அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டேன். ஏர்டைட் பாக்ஸஸில் வைக்க வேண்டியதெல்லாம் வச்சுட்டு அந்த ஏரியாவே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு கபோர்ட் மேட்ஸ் யூஸ் பண்ணி நல்லா க்ளீனாக போட்டுட்டு எடுத்து வச்சுட்டேன். அது போட்டதுக்கப்புறம் செம்ம சாட்டிஸ்ஃபைங்காக ரொம்ப நீட்டாக இருந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் பண்ணது என்னென்னா, இந்த டேட்டு பிரச்சனை. எனக்கு எப்போவுமே எந்த ப்ராடக்ட்னாலும் அது எக்ஸ்பைரி ஆகிடும், ரொம்ப நாள் இருந்துடும், இல்லைன்னா சீக்கிரமாக தீந்துடும். ஸோ அதனால் டேட்டு போட்டு வச்சிட்டோன்னா எது ஃபஸ்ட் யூஸ் பண்ணணும், எது நெக்ஸ்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு புரியும். அதனால் நான் எல்லாத்துக்கும் டேட்டு போட்டு அந்த ஸ்டிக்கர்லேயே டேட் எழுதி ஒட்டி வச்சுட்டேன். இது வந்து நம்ம அழிச்சிட்டு திருப்பியும் எழுதிக்கலாம். அதனால் நான் அந்த பென்சிலே வாங்கி யூஸ் பண்ணி அழித்து எழுதி வச்சுட்டேன். இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சதுக்கப்புறமா எனக்கே வந்து அப்பா ரொம்ப நாள் கழித்து உருப்படியாக ஒரு வேலை பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பர்ஃபெக்டான ஒரு லுக் இருந்தது என்னோடய கிச்சன் பேண்ட்ரிக்கு. நெக்ஸ்ட்டு நான் சரி பண்ண வேணும் அப்படின்னு நினச்சது வந்து என்னோடய ஃப்ரிட்ஜுக்கு ஃப்ரிட்ஜ் மேட்டோ இல்லை கிளாத்தோ இது வரைக்கும் நான் வாங்கினதே கிடையாது. ஸோ இந்த வாட்டி நான் அமேசானில் ஃப்ரிட்ஜ் கவர் அண்ட் மேட்ஸ் வாங்கியிருந்தேன். அதுவும் பர்ஃபெக்டாக என் ஃப்ரிட்ஜோட டிசைனில், ஃப்ரிட்ஜோட கலர்லேயே மேட்ச் ஆகி வந்திருந்தது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் அவுட்புட் எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சி தான் ஆர்டர் பண்ணேன். ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ரைஸ் தான். பர்ஃபெக்டாக ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மேட் அண்ட் தென் கவர்ஸ் நான் போட்டுக்கிட்டேன். இந்த மேட் போடுறதுனால என்ன பெனிஃபிட்னா, அது சைடில் பாக்கெட் இருக்கும். ஏதாவது திங்ஸ் வைக்கணுன்னா நான் அது சைடில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜோட மேட், அந்த கிளாஸ் மேலே போடுற மேட்டில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது பால், மாவு ஏதாவது கொட்டிடுச்சுன்னா அந்த மேட்டை லைட்டாக தொடச்சா போதும். சோப்பு வச்சு நல்லா ஒயிட் பண்ணாலே செம்ம க்ளீன் ஆகிடுது. ஆனால் இதே இந்த கிளாஸில் விழுந்துருச்சுன்னா அது இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து எல்லா திங்ஸையும் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வைக்கிற மாதிரி தான் இருக்குது. இது ஒன்ஸ் இன் ஒயில் ஒரு 3 மாதம் ஒரு வாட்டி அப்படின்னா பண்ணலாம். ஆனால் அது வந்து நம்ம ரெகுலராக கூட பண்ணிக்கலாம். டக்குன்னு கொட்டின உடனே அடுத்த நிமிஷம் தொடச்சிட்டு வச்சிடலாம். அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனாலே இதை வந்து நான் டெஃபினட்டாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அண்ட் இதுதான் நான் ஃபஸ்ட் டைமாக யூஸும் பண்ணுறேன். இந்த மேட்டை தான் நான் சொன்னேன். இந்த மேட்டில் ஏதாவது பாலோ மாவோ கொட்டினா பர்ஃபெக்டாக க்ளீனாக தொடச்சி எடுத்துட முடியுது.
கொஞ்ச நாள் முன்னாடி எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஒர்க் நடந்தது, அதனால எனக்கு செவுத்துல சிமெண்ட் அடிச்சிருச்சு. ஸோ அதை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த இது வாங்கியிருந்தேன். இது கிச்சனுக்காகவே வாங்கியிருந்தது. ரொம்ப க்யூட்டான கோட்ஸில் ரொம்ப அழகாக இருந்தது. இதை ஒட்டுறதுக்கு பர்ஃபெக்டாக என் ஹஸ்பண்ட் தான் ஓட்டுவாங்க. நான்லாம் இந்த மாதிரி அழகாலாம் எனக்கு ஒட்ட வராது. ஸோ அவங்க தான் வந்து எனக்காக அழகாக ஓட்டி கொடுத்தாங்க. ரொம்ப பொறுமையாக கரெக்டாக அழகாக பார்த்து நீட்டாக அதை ஓட்டிட்டாங்க. ஸோ அந்த சிமெண்ட் பட்ட இடமே அழகாக மறைஞ்சிருச்சு. அண்ட் இந்த ஏரியாவுமே பார்க்க செம்ம க்யூட்டாக இருந்தது. இந்த வீடியோ டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உமன்ஸ் ஸ்டைல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பாய்.